வேல் வேல் முருகா. நேசமுடன் யான் நெற்றியில் அணிய அன்புடன் நான் உன் திருநாமத்தை திருநீற்றே என் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உலக பாசங்களாலும் பாவ வினைகளாலும் ஏற்பட்ட பிணைப்புகள் நீங்கி உன்மதம் பெறவே உன்னருளாக. உன் திருவடிகளை அடைய உன் அருள் கிடைக்க அன்புடன் இரட்சி. அன்புடன் என்னை ரட்சித்து காப்பாற்று. அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக உணவும் செல்வமும் மெதுவாகவும் நிலையாகவும் பெருக வேலாயுதனார் சித்தி பெற்று வேலாயுதம் தாங்கிய நீ அருளால் சித்தி வெற்றி நிறைவு கிடைத்து அடியேன் சிறப்புடன் வாழ்க. உன் அடியேன் சிறப்பாக வாழ அருள் செய். வாழ்க வாழ்க மயிலோன் வாழ்க. மயில் வாகனத்தில் வீற்றிருக்கும் முருகன் வாழ்க. வாழ்க வாழ்க வடிவேல் வாழ்க. அழகிய வேலுடையவன் வாழ்க. வாழ்க வாழ்க மலைக்குரு வாழ்க. மலைகளில் உறையும் குருநாதன் வாழ்க. வாழ்க வாழ்க மலைக்குரமகளுடன் வள்ளி தேவியுடன் வாழ்க. வாழ்க வாழ்க வாரணத்துவசம் சேவல் கொடி உடையவன் வாழ்க. வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க என் துன்பங்களும் வறுமைகளும் நீங்கி வாழ்வு வளமாகட்டும். எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் நான் எத்தனை குறைகளும் தவறுகளும் செய்திருந்தாலும் எத்தனை அடியேன் எத்தனை செய்யணும். அடியேன் எத்தனை தவறு செய்தாலும் பெற்றவன் நீ குரு பொறுப்ப துன் கடன். என்னை பெற்ற தந்தை போன்ற நீ அதை பொறுப்பது உன் கடன். பெற்றவள் குரமகள் பெற்றவளாமே. என்னை தாயாக பெற்றவள் வள்ளி அம்மையே. பிள்ளை என்று அன்பாய் பிரியம் அளித்து என்னை உன் பிள்ளையாக எண்ணி அன்பு காட்டி மைந்தன் என் மீதில் உன் மனம் மகிழ்ந்து அருளித் மகனாக என்னை ஏற்று மகிழ்ந்து அருள் புரிந்து தஞ்சமென்று அடியார் தழைத்திட அருள் செய். உன்னை சரணம் அடைந்த அடியார்கள் செழித்து வளர அருள் செய். கந்தர் சஷ்டி கவசம் விரும்பிய கந்தர் சஷ்டி கவசத்தை பக்தியுடன் விரும்பி பாடுபவர்களுக்கு இங்கே கவசத்தின் இறுதி வரிகள் தொடரும். மொத்த பொருள். இந்த இறுதி பகுதி முழுமையான சரணாகதி. தந்தை தாய் போல முருகனை நாடுதல், பாவ மன்னிப்பு வேண்டுதல், செழிப்பு ஆனந்த வாழ்வு வேண்டுதல், இறுதியில் முருகனின் திருநாம வாழ்த்து. இது பக்தியின் உச்சநிலை. நான் உன் பிள்ளை, நீ என் தந்தை என்ற மனநிலை. வேல் வேல் முருகா.